அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் மிராக்கிள்ஸ் ஆஃப் நேச்சர். இது வந்து ஏகாம்பரநாதர் கோயிலுடைய 3வது வீடியோ. இதோட முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கோம். ஏகாம்பரநாதர் கோயிலுடைய பின்பகுதிகள் பற்றி யாரும் பக்தர்கள் பார்க்காத வீடியோ வந்து பார்ட் 2 போட்டிருக்கோம். அதை கண்டிப்பாக போய் பாருங்கள். இது கோயிலுடைய முன்புற அமைப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க. இது வந்து கோயிலுடைய வலதுபுறத்தில் வந்து விநாயகர் சன்னதியும் இடதுபுறத்தில் வந்து முருகனுடைய சன்னதியும் வந்து காணப்படுது. கோயிலுடைய உள்பகுதி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மண்டபம் ஒன்று இருக்கும். இதுதான் இந்த நுழைவாயிலுடைய ராஜகோபுரம். இது அந்த பார்ட் 2 வீடியோ சொன்னோம் இல்லைங்களா, யாரும் பார்க்காத ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டபம் தான். முன்னாடி அந்த கோபுரம், அதற்கு பின்னாடி இருக்கிற பெரிய மண்டபம், அதுக்கு பின்னாடி வந்து ஒரு கோயிலே கிட்டத்தட்ட தற்போது அழிஞ்ச நிலையில் இருக்குது. முழுமையாக வந்து கீழே விழுந்திருக்கு. அந்த இடம் எல்லாம் அங்கே அதில் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். இதுதான் வந்து இந்த கோயிலுடைய முன்னாடி இருக்கிற மண்டபம். இந்த மண்டபத்தோடைய நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே உங்கள் கண்ணில் படுறது இந்த மண்டபம் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிலைகள் வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க. தூண்கள் வந்து பெரிய பெரிய தூண்கள், ஒரே கல்லால் செய்யப்பட்ட தூண்கள். இது வந்து அந்த மேலே வரைக்குமே வந்து ஒரே கல்லால் செய்யப்பட்ட தூண்கள். வரவங்க யாருமே அது பெருசாக தூரமாக இருந்து பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தான் அதோடைய கலை அமைப்பே உங்களுக்கு நல்லா புரியும். ஆனால் இன்றைக்கி எல்லாமே இதை வந்து குப்பை போட்டு வைக்கிற ஒரு இடமா தான் இருக்குது. மரம் இந்த மாதிரி பொருட்களை போட்டு வைக்கிற ஒரு இடமா தான் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா மக்களுக்கு நல்ல பயனுள்ள ஒரு இடமா இருக்கும். உள்ளே போய் பார்க்குறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமிக்கும் வகையில் வந்து கட்டியிருப்பாங்க அந்த கோயில் வந்து. இது வந்து பல்லவர் காலத்து 2ஆம் நரசிம்மன் அப்படின்ற பல்லவ மன்னர் வந்து கட்டியிருக்காரு. அவருக்கு பேர் ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சோழர்கள் காலத்துலலாம், சேரர்கள் இதில் வரல, சோழர்கள் பாண்டியர்கள் கல்வெட்டுகள்லாம் இதில் காணப்படுது. இதில் வந்து தெற்கு பகுதியில் இருக்கிற ராஜகோபுரம் வந்து கிருஷ்ணதேவராயர் அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக கூறப்படுது. ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருப்பாங்க. இதுதான் வந்து அந்த நான் சொன்ன ஏரியா பார்ட் 2ல் போட்டிருக்கிறது. இது ஃபுல்லாகவே குளம், சுற்றிலேயே மண்டபம், ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே வந்து நம்மளை பார்க்குறதுக்கு அலோடு கிடையாது. ஏன்னா இங்கே ஆடு மாடெல்லாம் மேயுது. அதுங்கெல்லாம் பார்க்குறதுக்கு அலோடு இருக்குது. ஆனால் மனிதர்கள் பார்க்குறதுக்கு அலோடு கிடையாதுங்க. இதை அடுத்து 2வது கோபுரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 2 காம்பவுண்டு வால் இருக்குது. முதல் காம்பவுண்டு வாலில் உள்ள நுழையணும். அதுக்கப்புறம் 2வது காம்பவுண்டு வாலுக்குள்ளே வரும்போது தான் இந்த உள்ளே இருக்கிற கோயிலுடைய அமைப்பு அவங்களால பார்க்க முடியும். இது கோயிலுடைய வெளிப்பிரகாரம். முன்னாடி போன உடனே மண்டபம், வலது கை பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை சுற்றி மண்டபம் இருக்குது. ஆனால் அந்த மண்டபம்லாம் இன்றைக்கி அந்தளவுக்கு ஒன்றும் பராமரிப்புலாம் கிடையாது. மண்டபத்து மேலே பில்லு முளைச்சி அதில் மாடு மேயிற அளவுக்கு தான் இருக்குது இன்றைக்கி. இதில் இருக்கிற சிலைகள் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருப்பாங்க. இதில் இருக்கிற கற்கள் எல்லாமே அந்த மேலே வரைக்கும் தூண் வந்து ஒரே கல்லால் செய்யப்பட்ட, அதாவது உருவாக்கப்பட்ட கற்கள். கரிகால சோழனுடைய சிலை இது. அவருடைய சிலையை வந்து வெளியே வச்சுருக்காங்க. ஆனால் மற்ற எந்த மன்னருடைய சிலையும் இங்கே இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலை. கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா டைரெக்டாக உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்தாலும் அந்த கற்களில் வரையப்பட்டிருக்கும், அதை வடிவமைக்கப்பட்டிருக்கும் உருவங்களை பாருங்கள். அவ்வளவு அழகாக தத்துவமாக வரைஞ்சி செதுக்கினாங்களா இல்லை செதுக்கி வரைஞ்சாங்களானே தெரியல. அதாவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செட்டிங் மாதிரி இருக்கும். முன்னாடி வந்து பலிபீடம், நந்தி, அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொடிமரம், எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். தரையை கூட கலைநயத்தோடு தான் பண்ணியிருக்காங்க.
இன்னொரு மண்டபம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மண்டபம் முழுக்க முழுக்க ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அவ்வளோ அழகாக வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் அங்கெல்லாம் நம்மளுக்கு பார்க்குறது வந்து பர்மிஷன் கிடையாது. நாங்கள் வந்து அந்த மண்டபம் வந்து இதே மாதிரி கற்களாலேயே முழுக்க முழுக்க அந்த மண்டபம் நிறைஞ்சிருக்கும். அதை நீங்கள் அங்கே சப்போஸ் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா போய் பாருங்கள். இந்த தூண்கள் கூட ஒரே கல்லால் செய்யப்பட்ட தூண்கள் தான். இது முழுக்க முழுக்க ஒரே கல்லிலேயே இந்த அளவுக்கு வந்து எவ்வளோ நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்கள். இது கோயிலோடைய வலது புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம அறநிலையத்துறை ஆஃபீஸ் இருக்குது. இந்த கோயிலை பராமரிக்கிற அந்த அறநிலையத்துறை ஆஃபீஸ் இருக்குது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இதுதான் குளத்துக்குள்ளே நம்ம ஆளுங்க கொஞ்சம் கூட வந்து ஒரு இதுவே கிடையாது. குளத்துக்குள்ளே மீன் இருக்குது. மீனுக்கு உணவு போடுறோன்ற பேரில் கவரோடு தூக்கி சாப்பாடோ இல்லை ஏதாவது ஒன்று கொண்டு வராங்க, பிஸ்கட் கொண்டு வராங்கன்னா கவரோடு தூக்கி போடுறது. ஏன்னா மீன் கவரை பிரித்து சாப்பிடும்ல, அதனால் அந்தளவுக்கு தான் நம்ம ஆளுங்களுக்கு இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் வந்து குறைஞ்சது 10 லட்சம் வருஷம் மக்காது அப்படின்ற இந்த அடிப்படை கூட இல்லை பார்த்துக்கோங்க. அப்படி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? அறநிலையத்துறை ஆஃபீஸ் இருக்கிற கட்டடத்துலேயே மேலே வந்து பார்த்திங்கன்னா அரச மரம் தான் முளைச்சிருக்கு. இது கோயிலுடைய அந்த குளத்தினுடைய பேக் சைடு. நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பெரிய அரச மரம் ஒன்று தெரியும். அந்த பகுதி இது ஃபுல்லாக. கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே நேராக போனீங்க அப்படின்னா சிவனை பார்க்கலாம். வெளியே வந்து உங்களுடைய வலதுகை பக்கம் திரும்பினீங்க அப்படின்னா 3500 வருடம் பழமையான மாமரத்தை வந்து பார்க்கலாம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு தூணையும் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு நாளே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளோ அற்புதமாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. எவ்வளவு நாள் இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. இந்த மரம் தான் 3500 வருடம் பழமையான மாமரத்தோட அந்த அடிப்பகுதி. இப்போ இருக்கிற மரம் வந்து இந்த மரத்துலேருந்து ஒரு செல்லை எடுத்து கண்ணாக உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போர்டு வச்சுருப்பாங்க. அந்த மரமும் இருக்குது, அதை பார்க்கலாம் நம்ம. இங்கே இன்னொரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, வெளியிலேருந்து வெயில் உள்ளே வரதுக்காக வெளிச்சத்துக்காகவே கோயிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உள்ள அந்த சீலிங் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து வெளிச்சம் வர்றதுக்காக வந்து துளை விட்டு விட்டு வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். கோயிலுடைய கருவறை பகுதி இந்த சுவருக்குள்ளே தான் வந்து சிவன் இருக்காரு. அதோடைய உள்ளே வந்து இடது கைப்புறத்தில் வந்து 63 நாயன்மார்கள் எல்லாமே இருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே வெளிச்சம் வர்றதுக்கு லைட் எதுவுமே தேவையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹோல் விட்டு வச்சுருக்காங்க. வச்சு செஞ்சுருக்காங்க. எப்படி தான் இந்த அளவுக்கு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியல எனக்கு. இதில் வந்த உடனே உங்களுடைய
வெளியே வந்தோடனே வலது கை பக்கம் போனீங்கன்னா முதல்ல ஒரு படிக்கட்டு ஒன்று இருக்கும். அது அந்த சைடு திரும்பி பார்த்துட்டு போனீங்கன்னா 2 தூண் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற தூண்களுடைய கம்பேர் பண்ணும்போது 2 தூண் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன தூண்கள் அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன இடத்த கூட அவங்க மிஸ் பண்ணவே இல்லை. எல்லாத்தையும் செதுக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கே பார்த்தாவே தெரியும் மேலே வரைக்குமே. இந்த தூணும் அது பக்கத்துலேயே இன்னொரு தூண் இருக்குது. இது 2 மட்டும். மற்ற எல்லா தூணுமே வந்து ஓரளவுக்கு அந்த சிலையாக அந்த மாதிரி தான். இதில் வந்து ரொம்ப சிறு சிலையாக ரொம்ப நுணுக்கமாக தத்ரூபமாக செதுக்கி வச்சுருப்பாங்க. இது மட்டும் இந்த 2 தூண் மட்டும். கண்டிப்பாக போனீங்கன்னா உள்ளே போய் பாருங்கள். இதில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா மன்னர் போகிறதுக்கான வழி அப்படின்னும், கீழே வந்து மக்கள் போகிறதுக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே பிரித்து கட்டியிருக்காங்க. இது வந்து மன்னர் போகிறதுக்கான வழி, கீழே வந்து மக்கள் போகிறதுக்கான வழி. இதில் நீங்கள் கீழே அதில் நடந்து போகிறத விட இந்த மேலே நடந்து போகும்போது தான் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு அந்த பாறையிலையும் அவ்வளோ சிலைகள் வந்து அப்படி வடிவமைச்சு வச்சுருப்பாங்க, செதுக்கி வச்சுருப்பாங்க. இதுதான் அந்த மாமரம். கிட்டத்தட்ட 3500 வருடங்களுக்கு மேலே பழமையான மாமரம் இதுதான். கோயிலுடைய தலை விரிச்சமும் மாமரம் தான். இந்த பின்னாடி இருக்கிற கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் கோவிலோட பேக் சைடு. இது அந்த 1000 கால் மண்டபம். அப்படியே சுற்றி வரலாம். அதுதான். இதில் பல்லவர்கள் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, மன்னர்கள் அது எக்ஸாக்டாக யார் இதை பண்ணாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா அதற்கான தகவல்களும் கிடையாது. இந்த சைடில் சுவர்களை சுற்றி பார்த்தீங்கன்னா எப்படி போர் பண்ணுறாங்க, எப்படி பயிற்சி எடுத்தாங்க, எப்படி சண்டை போடுறாங்க, வால் பயிற்சி எப்படி எடுத்தாங்க, அதை பற்றின உருவங்கள் தான் அதிகமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதில் அந்த சைடில் இருக்குல்ல, இது எல்லாமே அதை பற்றின உருவம் தான். இந்த உருவங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற குளத்தை சுற்றி கூட இந்த மாதிரி உருவங்கள் தான் வடித்து வச்சுருப்பாங்க. யானை கூட சண்டை போடுறது, குதிரை கூட சண்டை போடுறது, 2 மனிதர்கள் வந்து வாள் வச்சுட்டு சண்டை போடுறது, எப்படி வந்து வாள் வெட்ட வரும்போது அதை எப்படி தடுக்கிறது, இல்லை 2 பேர் 3 பேர் ஒன்றா சண்டை போடும்போது எப்படி அதை தடுக்கிறது, அப்படின்ற மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக ஒவ்வொரு சிலையும் வந்து அதில் வடித்து வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே அந்த காலத்தில் வந்து உள்ளே போகும்போது இதை பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஒரு இது இருக்கா அப்படின்றது அந்த புதுசாக போகிறவங்களுக்கான ஒரு அந்த இடத்த கூட அவங்க பார்க்குற இடத்த கூட நம்ம போருக்கு தயாராக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையை உருவாக்குறதுக்காகவே இந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க போல். குளிக்கிற இடத்துல இருந்து சுற்றுற பிரகாரம் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க.
இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம எவ்வளோ வேணாலும் நம்மளால் செய்ய முடியும், எந்த சாதனை வேணாலும் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை வருது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் தானே இதெல்லாம் பண்ணாங்க. நம்ம தாத்தா பாட்டி அவங்க காலத்தில், அவங்களுக்கு முன்னாடி அவங்க நம்மளுடைய முன்னோர்கள் தான் இதை எல்லாமே கட்டியிருக்காங்க. எவ்வளோ உழைச்சிருக்காங்க பாருங்கள். சாதாரணமான உழைப்பு இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ இந்த கோயிலை பற்றி போட்டிருக்கேன். கோயிலுடைய பேக் சைடு, அதுக்கப்புறம் இந்த கோயிலை எந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றியும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கொடுங்க. கோயில் மூடிட்டாங்க, அவ்வளோதான், வெளியே கிளம்ப வேண்டியதான் நம்ம. இந்த கதவு எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுங்களா, தள்ளவே முடியல. இந்த கதவு ப்ளஸ் வெளியே ராஜகோபுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கதவு வந்து அதை விட பெரிய கதவு. அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இது வந்து ராஜகோபுரத்துடைய நுழைவு வாயிலில் இருக்கிற பெரிய கதவு. இது ரொம்ப வெயிட்டு, கிட்டத்தட்ட 4-5 பேர் சேர்ந்து தள்ளினாதான் அதை மூடவே முடியும். அந்தளவுக்கு பெரிய கதவு. இது வந்து கோயில் வந்து கிட்டத்தட்ட 1300 வருடங்கள் பழமையானது. அப்பையிலேருந்தே அந்த கதவை பாதுகாக்கிறதுக்கு உள்ளே தள்ளணும் இல்லை வெளியே தள்ளணும் அப்படின்னா கீழே வந்து 2 பெரிய பெரிய உருண்டை கல்லுலாம் வச்சுருக்காங்க. ஓகே, தேங்க்யூ கைஸ்.